நாடு செல்லக்கூடிய நிலையில் மழை, கனமழை, புயல் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். கடந்த ஒரு வாரமாக சென்னை மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நிறைய அன்பர்களும் கேட்குறாங்க. நான் இதை பற்றி முன்னாடியே வீடியோவும் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் பர்டிகுலராக இந்த ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் முக்கியமாக அடுத்த 15 நாளைக்கு நம்ம முக்கியமாக கவனிக்கணும். முதல்ல மழை அப்படிங்கிறது மலைக்கோள் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா சுக்கிரனை தான் சொல்கிறோம். அப்புறம் நம்ம இப்போ கர்சரில் நம்ம பாருங்கன்னா அந்த ஏரோ மார்க் நான் கொடுக்குறேன். இந்த இடமெல்லாம் நீர் ராசிகள்னு எடுத்துக்கங்க. அதாவது நீர் ராசிகள் அப்படிங்கிறது இந்த கடகம் தான் நீர் ராசி, சரிங்களா? அடுத்தது இந்த விருச்சிகம், இது நீர் ராசி, சரிங்களா? அடுத்தது மீனம் நீர் ராசி. இந்த 3 இடங்களையும் முதல்ல நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்குறப்போ நம்ம பாருங்கள், கரெக்டாக மீனத்தில் ராகு இருக்கும்போது நீரால் அழிவுகள் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அப்போது அரசாங்கம் எவ்வளவு முயற்சி பண்ணி என்ன பண்ணாலும் மழையின் தாக்கம் அதனுடைய வேகத்தை கட்டுப்பாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான காரியமாக தான் இருக்கும். அது சென்னையை மட்டுமே நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இந்திய அளவில் தான் நம்ம பேசணும். அப்போ சென்னையும் பாதிக்கப்படும், ரெண்டாவது ஆந்திர பிரதேஷ் இந்த பக்கமும் பாதிக்கப்படும், ஒரிசா பக்கமும் பாதிக்கப்படும். அப்போது மலைக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அடுத்தது நீர்க்கோள் சொல்லக்கூடிய சந்திரன். எப்போவுமே இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விருச்சிகம் தான் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சூரியன் இங்கே என்னவாகிறாரு, கரெக்டாக அவர் நட்பு வீட்டுக்கு உட்காந்துட்டார் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் அவரினுடைய உண்மையான கணக்கு என்ன, உஷ்ணத்தை கொடுக்குறது. ஆனால் நீர் ராசிக்குள்ள இங்கே சூரியனால் எப்படி உஷ்ணத்தை கொடுக்க முடியும்? அப்போ அயனத்தை கரெக்டாக நம்ம எப்படி பிரித்து வச்சுருக்கிறோன்னு பாருங்கள். பஞ்சபூதத்தை இதில் எப்படி பிரித்து வச்சுருக்கிறோம்? அப்போ அந்த சூரியன் இந்த விருச்சிகத்துக்குள்ளே இருக்கும் பொழுது கார்த்திகை மாதம் நீர் ராசி. அப்போது இங்கே சூரியன் எப்போவுமே இங்கே கார்த்திகை மாதம் கரெக்டாக இங்கே தான் வருவார். அப்போது இங்கே கார்த்திகை மாதம் சூரியன் வரும்போது நிச்சயமாக அந்த மழை அப்படிங்கிறது தான் ஆகும். இந்த இடத்துல நாம் எதை கவனிக்கணும்னா இந்த 3 இடங்களை நம்ம கவனிக்கிறோம். ஒன்று விருச்சிகம், இது கூட வேறு ஏதாவது கோள்கள் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி ராகு இருக்குதா, சனி, கேது இந்த மாதிரி கிரகங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். சுக்கிரனையும் பார்க்கணும். அப்போ மலைக்கோளாக வரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கார், கவனிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய ராசி கடகத்தை அடிப்படையாக வச்சு கொண்டு போயிட்டுருக்கிறோம். நம்மளுடைய தமிழ்நாட்டை, இந்தியாவை மகரத்தை அடிப்படையாக வச்சு கொண்டு போகிறோம். அப்படி பார்க்கும்போது அடுத்த சரியாக சொல்ல போனோம்னா டிசம்பர் 4ஆம் தேதி ஒரு அதிகமான மழை பொழிவு அதிகமாக வரும். இதுக்கு அடுத்ததாக இந்த சந்திரனுடைய கணக்கை நம்ம கொண்டு வரும் பொழுது, இப்போ சந்திரன் இப்போ மகத்தில் இருக்கார். இப்போ மகம், பூரம் இந்த 2 நட்சத்திரங்களை தாண்டி அடுத்ததாக அவர் உத்திரம், ஹஸ்தம், அப்படியே சித்திரை அப்படியே வரும்போது இந்த சுக்கிரனை நெருங்குவார். அப்போ சுக்கிரனை நெருங்கும் போதும் சரி, சூரியன் செவ்வாயை கடந்து போகக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் மழை அதிகமாக வரும். ஏன்னா சந்திரன் இயல்பாகவே ஒரு நீர்க்கோள். அது மலைக்கோளான சுக்கிரனிடத்தில் சேரும் பொழுதும் இந்த நீர் ராசிக்குள்ள, இந்த விருச்சிகமான நீர் ராசிக்குள்ள சேரும் பொழுதும் நிச்சயமாக ஒர்க் அவுட் பண்ணும். அப்படின்னா சுக்கிரனை அவர் எப்போ மீட் பண்ணுறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டாக இது எங்கே வரணும்? இந்த சுக்கிரனை மீட் பண்ணுறா துலாம் ராசிக்குள்ளே அந்த சந்திரன் வரணும். துலாம் ராசிக்குள்ளே சந்திரன் வர்றார் அப்படின்னா யாரை எங்கே வரணும்? கரெக்டாக சித்திரை நட்சத்திரத்துக்குள்ளே வரணும். வர்ற வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி வர்றார். நம்ம கணக்கு போட்டுக்கிட்டோம்னா வெள்ளிக்கிழமை மதியத்திலிருந்து நம்ம கணக்கு போட்டோம்னா அப்போது அங்கிருந்து சரியாக 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, அடுத்த அதாவது 10/12/2023 அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ சுவாதியில் இருப்பார். அப்புறமா விசாகத்துக்கு வர்றாரு. அப்போது 11ஆம் தேதி, 12, 13, 13ஆம் தேதி அவர் எங்கே வர்றாரு? கேட்டையை முடிச்சுக்கிறாரு 12, அதாவது மதியம் 12 மணியோட. அப்போது 13ஆம் தேதி 12ஆம் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் அப்போது இந்த சந்திரன் இந்த சுக்கிரனை கடந்து சூரியன் செவ்வாய் இந்த விருச்சிகத்தை கடந்து போகிற வரைக்கும் அதீதமான பாதிப்புகள் இருக்கும். அப்போது டிசம்பர், அப்போ இப்போ போனாலும் டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து ஒரு 13 தேதி வரைக்கும் திரும்பவும் அதிகமான மழையால் பாதிப்புகள் வரும் அப்படின்னு இருக்குது. இது நிச்சயமாக எங்கே பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு என்னோட கணக்கில் நான் பேசுகிறேன் அப்படின்னா சென்னை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது கடலூர், இந்த பக்கமும் பிரச்சனைகள் வரும். ரொம்ப அதிகமான பிரச்சனைகள் இனி ஒரிசா, ஆந்திரா இந்த பக்கம்தான் போகும்.
அதனால் கொஞ்சம் பர்டன் கம்மியாக எடுத்துக்கலாம். இன்னொரு புயலை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் இருக்குது. ஒரு புயல் இப்போ எதிர்கொள்கிறோம், இன்னொரு புயலையும் டிசம்பர் 14ஆம் தேதிக்குள்ளே, அது 8ஆம் தேதியிலிருந்து அந்த 13ஆம் தேதிக்குள்ளே திரும்பவும் ஒரு ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை கடந்து தான் ஆகணும். அப்போது இயல்பாகவே மீனத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டம் எப்பவுமே புரிஞ்சுக்கணும். நீரால் அழிவுகள், நீரால் வரக்கூடிய நோய்கள், குடிக்கிற நீர் மூலியமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, காய்ச்சல் அதிகமாகிறது, சளி தொந்தரவுகள் அதிகமாக எல்லாருக்கும் வர்றது, அதிகமான கபத்தொந்தரவுகள் வர்றது, தொண்டை கட்டிக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த நீர் சார்ந்த வியாதிகளை அடுத்த 1.5 ஆண்டுகளும் நம்ம அதிகமாக வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம இந்திய மக்கள் குறிப்பாக நம்மளே எடுத்துக்கலாம், தமிழ்நாடு, சவுத் இந்தியன்ஸு அதிகமாக நம்ம வாங்குவோம். இது இயல்பாகவே நான் பார்த்த வரைக்கும் ராகு எப்பெல்லாம் மீனத்தில் வருதோ அப்பெல்லாம் ஒரு நீரால் அழிவுகள், நீரால் ஏதாவது நோய்கள் அப்படிங்கிறது வருது. அப்போ புரிஞ்சுக்கணும், இது பேரழிவுகளை கொடுக்குற மாதிரியெல்லாம் எந்த பிரச்சனைகளும் இல்லை. இதுக்கு முன்னாடி நாம் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு நிலாதிர்வு இந்த மாதிரி சுனாமி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுலன்னு சொல்லி முடித்த ஒரு 3 நாளைக்குள்ளேயே அங்கே ஒரு நிலாதிர்வு வந்தது. ஆனால் அது சுனாமியாக மாறும்னு நினச்சாங்க, ஆனால் மாறல. அப்போ இங்கே வந்து பெரிய பேரழிவுகள் அப்படின்னு இல்லை. நார்மலாக கடல் நீர் பார்த்திங்கன்னா உள்ளே வர்றது, மழை அதிகமாகி வந்து உள்ளே வர்றது, இயல்பான கரையோர மக்களுக்கு பிரச்சனையாகுது அப்படிங்கிறது நார்மலாகத்தான் இது கடந்து போகும் அப்படின்னு எடுத்துக்கலாமே ஒழிய ரொம்ப கிரிட்டிக்கலாக ரொம்ப வந்து ஒரு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. இங்கே அரசாங்கமும் தேவையான அளவுக்கு முடிந்த வரைக்கும் சரியாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்போவுமே பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 இடங்களை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த நீர் ராசிகளை பார்த்த அதே மாதிரி தான் சந்திரன் சுக்கிரனையும் 2ஐயும் பார்க்கணும். இந்த சுக்கிரனை நாம் கணக்கு பார்க்குறப்போ இந்த சுக்கிரனுடைய பலமும் இப்போ அதிகமாகவே இருக்குது. இயல்பாகவே சுக்கிரனுடைய பலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா துலாத்தில் அவர் உச்சமாக இருக்கார், அதாவது ஆட்சி பெற்று இருக்கார். அப்போ ஆட்சி பெறக்கூடிய இந்த சுக்கிரன் இயல்பாகவே அந்த மலையை கொடுக்கறதுக்கு ஒரு வலிமை இருக்குன்னு எடுத்துக்கணும். நீர் ராசிக்குள்ளேயும் கரெக்டாக சூரியன் அவர் எப்பவுமே வருஷம் வந்துடுவார். ராகுவும் இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கரெக்டாக வந்துட்டார். அப்போது இதெல்லாம் கணக்கு பார்க்குறப்போ கொஞ்சம் அதீதமான மழை பெய்யுது. ஆனால் நல்லா பாருங்கள், இதே மீனத்தில் ராகு இப்போ இருக்கிறப்ப மழையை பற்றி பேசுகிறோம், வெள்ளத்தை பற்றி பேசுகிறோம். இன்னொரு 5 மாதம் கழித்து பாருங்கள், தண்ணி இல்லாமல் நாம் வந்து சிரமப்படுற சூழ்நிலைகளையும் இந்த ராகு உருவாக்கும். ஏன்னா ராகுவுக்கு நாம் இயல்பாகவே ஜோடத்தில் ஒரு பட்டப்பேர் வச்சுக்கிறோம், அதாவது கொடுத்து கெடுப்பான் ராகு அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மழை வந்தாலும் கொடுத்து கெடுத்து விட்டு போயிடும். அப்போது முதல்ல கொடுக்கும், அப்புறமா மழையை தந்துடும். ஆனால் நம்ம மழையால் எந்த பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது, அது கெடுத்துட்டு போயிடுது. 2வது, இந்த மழை அப்படிங்கிற விஷயம் தேவையான டைமில் வரணுமா இல்லையா? வராது, அப்போவும் கெடும். அப்போ மீனத்தில் ராகு இருக்கும்போது கடல் வழி உறவுகள், லாஜிஸ்டிக்ஸ் நடத்துகிறவங்க, மற்ற அந்த கடல் ரீதியான இது அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். மீனவர்களுக்கெல்லாம் வந்து சரியாக இருக்கும். இந்த காலகட்டம் தான் கொஞ்சம் சிரமம் இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா புயல் காலத்தில் பண்ண முடியாது. ஆனால் அதே வந்து அடுத்த 1.5 வருடம் மீன் விலைகள் அதிகமாகிறது. இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் டிமாண்ட் அதிகமாக வரும். அது தனியாக வீடியோ கூட போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். ராகு கேது பேச்சு இதில் அவள் புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு அதீதமான கனமழையை எதிர்கொள்வதற்கு தயாராகணும். அதே மாதிரி வர்ற 8ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் சந்திரன் அந்த சுக்கிரனை சித்திரையிலிருந்து தொட்டு கேட்டையை முடிச்சுட்டு வெளியே போகிறதுக்குள்ளேயும் திரும்பவும் மழை ரீதியாக நமக்கு பிரச்சனைகளை திரும்பவும் கொடுக்கும். ஆனாலும் இதையெல்லாம் அரசாங்கமும் சரி எல்லாரும் சரிப்படுத்தி கொண்டு திரும்ப நார்மல் லைஃபை கொண்டு வந்துடுவாங்க. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேளுங்க, மாவட்ட நிர்வாகம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கேளுங்க, உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் சொல்லக்கூடிய இதெல்லாம் கேளுங்க. சரியாக பாதுகாப்பாக இருங்க. இதெல்லாம் கடந்து நம்ம வருஷம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் இதை பெரிய இதாக எடுத்துக்க வேண்டாம். நான் போர்டில் எப்பவுமே சொல்லிவிடுவேன், இந்த டைம் வந்து கொஞ்சம் புதுசாக இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். அப்டேட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய்.